நீ ஆட்டோ பின்னாடி வந்ததை நான் பார்த்தேன். என் மேல யாரும் இத்தனை வருஷத்துல இவ்வளோ அக்கறை காட்டி நான் பார்த்ததில்ல. வட்டிக்காரங்க பின்னாடியே வந்தாங்க. எனக்கு எங்க போறதுன்னு தெரியல. அதான் இங்கே வந்துட்டேன். ஏய், அப்போ நீயும் எங்க 2 பேரும் மாதிரி தானா? நான் இவ்வளோ சீரியஸா பேசிட்டு இருக்கேன். அவன் என்ன எந்திரிச்சு போறான்? தெரியலையே. ஏய், அதெல்லாம் இருக்கட்டும். என்ன ட்ரை பண்றியா? இல்ல, யார் சொன்னா? உன் மூஞ்ச பார்த்தாலும் நல்லா தெரியுதே. சீக்கிரமா சொல்லிடு, இல்லனா வேற யாராவது தட்டிட்டு போயிடுவான்.